எல்லோருக்கும் எங்கள் இனிய மாலை வணக்கங்கள். Good evening, everyone. Welcome to our annual Christmas party of Koyatottam, Ichamunda, and Pandiyan Thalvu. Today, it's me and... My name is Jeannie. We'll be the MCs tonight. My name is Niroshi. We're gonna start off with the singing of O Canada, so we'd like to ask everyone to stand up for us. O Canada, we stand on guard for thee. God keep our land glorious and free. O Canada, we stand on guard for thee. Irandanam valka tamil moli valiya valiya ve. கடல் வைப்பினும் தன் மனம் வீசி இசை கொண்டு வாலியவே அங்க தமிழ் மொழி அங்க தமிழ் மொழி அன்றென்றும் வாலியவே. Now we welcome Yasoda Jayakumar, Aineri, and President Vimalan to light the lamp. Louder applause, please. Come on, guys, it's a party. Let's go. I am Vimalendran, president of Koyatottam Canada Sangam, and it's a pleasure to welcome you all to Gala Night 2017. Firstly, I would like to acknowledge our chief guest, Mr. and Mrs. Jayakumar. Thank you for you joining us tonight as the chief guest of our Gala 2017. And also thank you all for coming and joining us here today. We are pleased to be able to welcome those of you that have been with us for some time now, and as well as of you who are new to our gala celebrations. We are very proud to be able to host it today here at East Estate Banquet Hall with all of you. Just before we get started, I would like to express my gratitude to all of you who so generously helped us make this event come together smoothly, especially our sponsors. We couldn't have done it without you sponsors. On behalf of Koyatottam Ichamote Pandiyan Thalvu community, we wish you a very Merry Christmas and a Happy New Year. Thank you. The chief guest is being welcomed by Koyatottam Ichamote and Pandiyan Thalvu committee members. எல்லோருக்கும் வணக்கம். மிகவும் குளிர் நிறைந்த இந்த மாலை பொழுதில் இங்கு கூடியிருக்கும் எமது உறவுகள், நண்பர்கள், அவர்களின் குடும்பத்தவர்கள் மற்றும் பெரியோர்கள் அனைவருக்கும் எமது கொய்யாத்தோட்டம்
ஈச்சமோட்டை பாண்டியந்தாழ்வு வாழ் மக்கள் சார்பாக உமது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாண்டியந்தாழ்வு ஈச்சமோட்டை கொய்யாத்தோட்ட காலா நைட் 2017 நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக இங்கு வருகை தந்திருக்கும் திரு திருமதி ஜெயக்குமார் அவர்களை உமது சங்கம் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். யாழ் மாநகரத்தை மையமாக கொண்ட இந்த மூன்று சிற்றூர்களை கொண்ட பல உறவுகள் புலம்பெயர் நாடுகள் பலவற்றில் வாழ்ந்து வருகிறார்கள். குறிப்பாக கனடாவில், அதுவும் டொரண்டோ பெருநகரத்தில் பெருமண்ணிக்கையில் வாழ்ந்து வருகின்றார்கள். எப்பொழுதாவது சில சந்தர்ப்பங்களில் மட்டுமே நாம் சில கொண்டாட்டங்களை இங்கு கொண்டாடக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் நாங்கள் இந்த சங்கத்தை ஆரம்பித்து இப்படியான நிகழ்வுகளை நடத்துவதன் மூலம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கும் ஒருவரை ஒருவர் அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கும் நமது வருங்கால சந்ததிகளை எல்லோருக்கும் அறிமுகப்படுத்துவதற்குமாக இந்த நிகழ்வுகளை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடுவதற்கு முயற்சி செய்து வருகின்றோம். எனவே இந்த கொண்டாட்ட நிகழ்ச்சிக்கு அனைவரையும் உங்கள் மனமார்ந்த ஒத்துழைப்பையும் ஆதரவையும் தந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் அங்கத்தவர்கள் சார்பாக உங்கள் அனைவரையும் வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி. He has worked on a variety of projects, but his career highlight has been working on the World Trade Center Towers 1 and 4 in New York City. He's also an active member of the community, including business, political, and charitable organization. He was the president of the Canadian Tamils Chamber of Commerce from 2013 to 2015. He's currently the president of the Canada Kandasamy Temple Building Project. He supports hospital programs, and his philanthropy spreads to initiatives in Sri Lanka to help children affected by war through organizations such as Varor and Annupuneri. His active participation helps him exceed in his professional, personal, and communal life. So let's welcome our chief guest, Mr. Sinnathurai Jayakumar, to the stage. வணக்கம் பா. ஓகே, முதல் கண் எமது கொய்யா தோட்டம் ஈச்சமோட்டை பாண்டியந்தாழ்வு நிர்வாக சபையினர் என்னை இங்கு பிரதம விருந்தினராக அழைத்ததற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டோம். ஒரு மாதத்துக்கு முதல் விஜய் என்னை கால் பண்ணினார். அண்ணாவிற்காக அவங்கள்ட்ட வரவனும் ஒரு சண்டே அப்பாயின்மெண்ட் தாரீங்களும் உண்டு. நானும் ஒரு சண்டே பார்த்து கொடுத்துட்டேன். நான் மறந்துட்டேன், முதல் நாள் ஒரு பார்ட்டி, சாட்டர்டே பார்ட்டி இருக்கிறதுன்றதை மறந்துட்டேன், கொடுத்துட்டேன். 11 மணிக்கு கோல் வருது சண்டே. ஆனால் அவங்க வெளியில் இருக்கிறாங்க, கதவு திறக்கிறீங்க இல்லையா? அவரும் பெல் அடிக்க இல்லையுன்னு சொன்னால் அவங்க பக்கத்து வீட்டில் பெல் அடிச்சுருக்காங்க. கமிட்டியிலேருந்து ஒரு 3-4 பேர் வந்து அப்படியே அப்படின்னு எட்டி பார்த்தா அங்காள நிற்கிறேன். இங்கே வாங்க என்ன, எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது என்னென்னா, இங்கே இந்த சாண்டா க்ளோஸுக்கு கூப்பிட போயிடும் போல இருக்கு இந்த வருஷம். ஏன்னா தலையில் வைக்காமல் இருக்கலாம் வேறேன்ட்டு கூப்பிட்டா போய் முடியும். எனிவைஸ், அப்போ என்னென்னு சொன்னால் வந்து சொன்னாலும் இல்லை, ஆனால் நீங்கள் தான் சீஃப் கெஸ்டாக என்னென்ன தானே போகுது, என்ன பிரச்சனை அண்டு கேட்டேன். அப்புறம் சொன்னாலும் இல்லைன்னா நீங்கள் எல்லாம் வந்து எங்களோட இந்த வேலையை நீங்கள் உங்களை கௌரவிக்கணும் என்று சொல்லி கூப்பிட்டாங்க. ஓகே, எனிவைஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னு சொன்னால், இப்படி ஒரு பழைய சங்கங்கள் இருப்பதால் தான் எங்களுடைய தமிழ் பிள்ளைகள் எம்முடைய பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கு ஒரு கொஞ்சம் பேர் பின்னுக்கு இருந்து வேலை செய்கிறதால தான் உங்களையெல்லாம் அங்கே இருத்தி உங்களுக்கெல்லாம் நல்ல டின்னர் தந்து ஷோ போடுக்கணும். ஆனால் அவங்களாம் உங்களுக்கு தெரியாது. கிடக்கிட வந்து போவினோம் 6 பிரசிடண்ட் மட்டும் கண்டுபிடிங்க, மற்றொருத்தரையும் தெரியாது. அவர்களை நான் பிறகு கூப்பிடுவேன். சரிதானே, எல்லா மெம்பர்ஸும் ரெடியாக இருக்கோ மேடைக்கு வர்றதுக்கு. இன்னொரு விஷயம் சொல்ல வேணும், 25 வருடங்களுக்கு முன் இங்கு தமிழர்கள் என்றால் ஒரு பிரச்சனை, கேங்ஸ்டர்ஸ், பேட் பீப்புள் என்ற ஒரு பேர் ஒன்று எங்களுக்கு இருந்தது. ஆனால் இன்று இந்திரா நாயுடு என்ற ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் எம்பிபி, அவர் மினிஸ்டர், மேடையில் ஏறும்போது
நானும் தமிழிச்சுதான் என்றார். அதே நேரம் கயானிஸ் பிரைம் மினிஸ்டர் நானும் தமிழன் தான் என்றார். அந்த நிலையை மாற்றியது இந்த ஈழத்தமிழர்கள். டொரண்டோ தமிழர்கள் வேற யாரும் இல்லை, அவளத்துக்கு வளர்ந்து இருக்கிறோம். எக்ஸாம்பிள் எஸ்என்பி பலட், விஜய் கபோவா, சஞ்சே சிடிஎஸ் கபோவா, பிரேமா டான்ஸ் கபோவா, டுவர்ஸ் அண்ணா வாங்கோ, சன்ஃபிளவர் பர்னிச்சர்ஸ், ராஜீவ் கோனேஸ் ஒன் ஆஃப் த லீடிங் ரியல் எஸ்டேட் இவர்கள் எனக்கு தெரிந்தவர்கள். தெரியாமல் எத்தனை பேர் இலை மறைவாக இருக்கிறீர்கள். ஏன் நான் இவர்களை கூப்பிட்டேன் என்றால், கனடாவுக்கு வரும்போது அகதிகளாக வந்தோம். கனடா என்ன சொன்னது எங்களுக்கு, இங்க வந்து வேலை செய்யாதீங்கன்னு சொல்லி இல்லை, வேலையை கிரியேட் பண்ணுங்க. அப்படி கிரியேட் பண்ணவர்களை தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும். கிரியேட் த ஜாப்ஸ், பி என்டர்பிரெனர்ஸ். உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும் வேண்டாம், இடம் இருக்கிறது. எனக்கு போடணுங்க, ஒரு பிசினஸ் உறக்கணுமோ பிளான் கொண்டு வாங்க, செய்து தருவோம், பிரச்சனை இல்லை. அதற்கான சங்கங்கள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஒருவரும் அங்கு அணுகுவதாக தெரியவில்லை. ஸ்பெஷலி சேம்பர் ஆஃப் காமர்ஸ், கம் டு த சேம்பர் ஆஃப் காமர்ஸ், தே வில் கிவ் யூ ஃப்ரீ அட்வைஸ் ஹவு டு ஓபன் யுவர் அக்கவுண்ட். சம் பீப்புள் டோன்ட் நோ ஈவன் how to open an account, they open a business. And that's the problem with our people. They don't tell anybody. They don't know what to register, where to register, where to go and talk to the people. We are there to do it. Please come and ask us. Anyways, ஏனா இவர்களை கூப்பிடுவார்கள், இவர்கள் எல்லாம் ஜோப்பை கிரியேட் பண்ணவர்கள். அதே நேரம் எனக்கு இன்னொரு வரை நான் நிச்சயமாக வரக்க முடியாது. மேரிக்ஸ் அவர் என்னுடன் கிட்டத்தட்ட 17 வருடம் விளைகிறார். அவர் ஒரு இன்ஜினியரான். அவர் கொய்யா தோட்டத்தை சேர்ந்தவர் என்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சரணமய்யப்பா சரணமய்யப்பா சரணமய்யப்பா.